இங்கே பார்த்தீங்கன்னா யூஎஸில் இந்த பேர்டு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஒரு டக்கு மாதிரி இருக்குது. டக்கே தான், அதே ஃபேமிலி, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. பாருங்கள், இது வந்து அன்ன நடை, அன்னப்பட்சி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாக் பண்ணி வருது பாருங்கள். பக்கத்துலேயே நெருங்கி இருக்குது. அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனேட். ஓகே, see, பியூட்டிஃபுல். கிட்டத்தட்ட பீகாக் மாதிரி இருக்குது. நிறைய பார்க்கலாம் அங்கே. see, beautiful, very nice. See and enjoy, my dears. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.